பாவலர் எரிசின கொற்றவன் அவர்களின் கவிதை வடிவில் காமத்துப்பால். துடிபழிக்கும் இடையுடையாள், துவண்டடிக்கும் சடையுடையாள், கண்ணப்பூ மாட்டி வந்த சின்னப்பூ சிற்றிடையாள், மாம்பிஞ்சு கொலுசணிந்து மாதுளங்காய் மாலையிட்டு, காரைப்பூ அட்டிகையும் கண்டசரம் காப்புடனே, மாலையிலே மையலிடும் மதிமுகத்தாள் வனப்பு சொல்ல, மந்தார இலையெடுத்து மாண்டவரும் கவி படைப்பார். குறுக்கத்தி மணத்தாளை, குங்குமப்பூ நிறத்தாளை, கொத்துமலர் கரத்தாளை, கொள்ளையிடும் தனத்தாளை, சிரிப்பழகோ செந்தாழை, சின்ன இடை செவ்வாழை, தடம் பதித்தேன் எண்ணிதழை, தந்துவிட்டாள் அவள் பொன்னிதழை. சித்த மருத்துவத்தில் சின்னதொரு குறிப்பு உண்டு, செவ்விதழை சுவைத்தவுடன் சிந்தனையில் வந்ததின்று. சித்த மருத்துவத்தில் சின்னதொரு குறிப்பு உண்டு, செவ்விதழை சுவைத்தவுடன் சிந்தனையில் வந்ததின்று. இருதயத்து நோய்களுக்கு மருந்துகளை செய்வதற்கு பாலொடு தேன் கலந்து பின் பல பொருளை சேர்ப்பதுண்டு. இதயத்தில் கருக்கொண்ட காதலென்ற நோயினுக்கு மூத்ததொரு மருந்தாய் இந்த முத்தமொன்றே இருப்பதனால், பணிவான மொழி பேசும் பாவையவள் உமிழ்நீரும் பாலொடு தேன் கலந்த பாகினை போல் இனிப்பதுண்டு. பணிவான மொழி பேசும் பாவையவள் உமிழ்நீரும் பாலொடு தேன் கலந்த பாகினை போல் இனிப்பதுண்டு. திருக்குறள். பால் காமத்துப்பால். இயல் களவியல். அதிகாரம் 113. காதற் சிறப்புரைத்தல். குறள் எண் 1121. பாலொடு தேன் கலந்தற்றே பனிமொழி வாளெயிறு ஊறிய நீர். பொருள்: மென்மொழி பேசுகின்ற என் காதலியின் பற்களில் ஊறிய நீரின் சுவை பாலோடு தேன் கலந்தது போன்றதாகும்.